அது ஆண்டனா பிளாஸ்ட்களை சமாளிச்சிடுச்சு. அந்த ஜந்து இரக்கமில்லாத ஜந்து. சரி, அது லேசர்ட்ரான் ஃபியூரிய முழுங்குதான்னு பார்க்கலாம். பரவாயில்லையே, அதையும் முழுங்கிடுச்சே. அந்த மிருகம் நம்மளோட கதிரேக்க ஆயுதங்களை முழுங்கிடுது. அப்ப அது பிரயோஜனம் இல்ல. சந்தோஷம். இப்ப என்ன செய்யலாம்? அது வேகமா மாறி வளரக்கூடிய பாசியோட ஃபைலம் பிரயோஃபைட்ரோம் மிருகமா இருக்கு. ஆட்டோ, சேதம் என்ன? டிஃபென்ஸ் சிஸ்டம் பலவீனமாயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட பவர் தீந்து போயிட்டு இருக்கு. அது சாக்கடையையும் சாப்பிடுதுப்பா. சாப்பிட்டு குண்டாயிட்டே போகுது. இருங்க, இன்னும் கொஞ்ச தூரத்துல மேகா க்ரோ கிடங்கு இருக்கு. இதுக்கு ரொம்ப பசினா அத போய் திங்கட்டும். இது இன்னும் முடியல கண்ணுகளா. நகர எல்லைகளை சோதனை செஞ்சுட்டு இருந்தப்ப ஒரு கைவிடப்பட்ட சூப்பர் ரோபோவை கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையை மாய சக்திகள் நிறைஞ்சதா மாறிடுச்சு. அந்த குரங்கு ரோபோக்கள் எழுப்பப்பட்டு நான் அவைகளோட தலைவனாயிட்டேன். எங்க குறிக்கோள் ஸ்கெலிட்டன் கிட்ட இருந்து சுகாசூம் நகரத்தை காப்பாத்துறதுதான். சூப்பர் ரோபோட் மங்கி டீம் ஹைபர் ஃபோர்ஸ் கோ சுகாசூம் நகரத்தை காத்திடுவோம். சூப்பர் ரோபோட் மங்கி டீம் ஹைபர் ஃபோர்ஸ் கோ சலாம் சாதிப்போம். ஆண்டோன், ஸ்பாட்ஸ், கிப்சன், நோவா, ஆட்டோ, சீரோ. சூப்பர் ரோபோட் மங்கி டீம் ஹைபர் ஃபோர்ஸ் கோ சாகசங்கள் செஞ்சு நாங்க கலக்கிடுவோம். சூப்பர் ரோபோட் மங்கி டீம் ஹைபர் ஃபோர்ஸ் கோ போராடவே வந்தோம். சரி, வேலையை கவனி. நாம நிறைய சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு. மங்கி டீம் மறுபடியும் ஜெயிச்சிடுச்சு. இவங்களை விட பெரிய ஆளா வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஜீரோ மாதிரி இருக்கணும். இந்த மங்கி டீம் என்னோட சின்ன குரங்குகள் என்னோடது. கிரங்கிள், நான் அதை பத்தி உங்ககிட்ட சொல்லிட்டேன். அந்த ரோபோவை விட்டுட்டு வா. போய் குவாட்ரன் டீயை சுத்தம் பண்ணு. சரி பாஸ், பண்றேன். நான் அதுக்காகத்தானே இருக்கேன். அது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்தது. முதல்ல இங்க இருந்து வெளியில போலாமா? இந்த நாத்தம் குடல புடுங்குது. கீழே யாரோ இருக்காங்க. யார் அந்த ஆளு? அவ கிளீனப்ஸோட உறுப்பினரா இருப்பான்னு நினைக்கிறேன். பெரிய யுத்தங்களுக்கு அப்புறம் இடிபாடுகளை அகற்றி சுத்தம் பண்றதுக்கு வர காவலாளிங்கள ஒருத்தனா இருப்பான். சுத்தம் பண்றவனா? சரி, அவனை நான் பாத்துக்கிறேன். ஹேய், என்ன ஏதாவது உதவி வேணுமா? மங்கி டீம் மெம்பருங்கிற மங்கி டீம் பேஜா? ஆமா, அதேதான். என் பேரு ஜெயரஸ் கிரிங்கிள். உங்ககிட்ட ஒரு விண்ணப்பம் சொல்லட்டுமா? விண்ணப்பமா? எதுக்கு? உறுப்பினர் ஆகணும். மங்கி டீமுக்கு என்ன மாதிரி ஒருத்தன் தேவைன்னு நினைக்கிறேன். அந்த ரோபோவோட காதுகளையோ இல்ல மத்த பாகங்களையோ இயக்க முடியும். சூப்பர் ரோபோவுக்கு காதுகள் கிடையாது. சரி, நான் போயாகணும். ஆனா சுத்தம் பண்ணதுக்கு நன்றி. உங்களை பார்த்ததுல சந்தோஷம். மறுபடியும் சந்திப்போம் நண்பா. ஜாயிரஸ், நான் உன்னை எச்சரிக்கிறேன். ஓ எண்ணம் தவறானது. இந்த மாதிரி அதிக பிரசங்கித்தனமா நடந்துகிட்டா நல்லா இருக்காது. அது சரிதான். ஆனா ஏன் தெரியுமா? நான் இன்னும் நகரத்தை சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இனிமேலும் சுத்தப்படுத்திக்கிட்டே இருப்பேன். பார்த்துக்கிட்டே இருங்க. அவனால என்ன செய்ய முடியும்? நான் யாரு? நான் தான் ஜெயரஸ் கிரிங்கிள். கிளீன் ஆப்ஸ்ல என்னோட நம்பர் 06751. நான் நகரத்தை சுத்தம் பண்ணிடுவேன். நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறம். என்ன சரிதானே மங்கி டீம்? நிச்சயமா சரிதான்.
ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன திட்டம் இருக்கு. நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்க? யார்கிட்டயும் இல்லம்மா. நீ எப்பதான் யதார்த்தமான வாழ்க்கையை வாழ போற? நீ கீழே என்னதான் பண்ணிட்டு இருக்க? வெறும் பொழுதுபோக்குமா, பொழுதுபோக்கு தான். டெக்ராய்ட் A88 நெக்ஸா 4ல இருக்கிற அற்புதமான ரோபோ பொம்மை. சீரோ சீக்கிரம் வா. லேப்ல ஒரு விபத்து நடந்துருச்சு. கிப்சன் திடீர்னு ஒரு குண்டான பொம்பளையா மாறிட்டான். அது அவசியம் பார்க்கணுமே. அட, ஞாபகம் வச்சிருக்கீங்களா? இது என்னோட பரிசு. இதான் டாலக்ஸ் வின் ரத்னம். உன் உணர்ச்சிகளுக்கு தகுந்த மாதிரி நிறம் மாறும். இந்த வெரோனைட் தத்துவ புத்தகத்தை நீ படிச்ச நிச்சயம் சந்தோஷப்பட வச்சீரோ. இத படிக்க கிட்டத்தட்ட 97 மனித வருடங்கள் தேவைப்படும். 97 வருஷங்களா? நான் நாளைக்கே ஆரம்பிக்கிறேன். என் பரிசுக்கு பேரு ஜாக்லாடர். இந்த பிரபஞ்சத்திலேயே இருக்கிற ஒரு ரகசியமான கேண்டி. இத நான் அப்புறமா திங்கறேன். என்ன இது? சீரோவோட பிறந்த நாள மறந்துட்டேன். ஹலோ, என்ன இது? சீரோக்கு கண்டிப்பா பெரிய ரசிகம் இருக்கான். உனக்காக ஒரு கருவி செஞ்சிருக்கேன் சீரோ. இந்த சின்ன கருவி உன்னோட உணவை நல்லா அரைச்சி தரும். நல்ல பரிசுகள் தான். ஹே ஸ்பார்க்ஸ், வாவ்! என்னால நம்ப முடியல. நீ எனக்கு டெக்ராய்ட் A88 கொடுத்திருக்கியா? நானா? ஆமா ஆமா, வேச்சுக்க. இது வரைக்கும் கிடைச்சதுலயே இதுதான் அருமையான பரிசு. அது எங்க இருந்து வந்துச்சுன்னு சொல்லு. தெரியல, வெளியில கண்டு எடுத்தேன். அத அப்புறமா அவங்கிட்ட சொல்லிக்கிறேன். யாருக்கு கேக் வேணும்? அரக்கர் கொடுமையை பார்க்கும்போது சீஸ் போர்ட் அப்புறம் ஜெயின் கோலன் கிரீச்சரை பார்க்கும்போது நம்ம பாதுகாப்பு அதிகமாக்கணும். நாம தாக்கப்படுறோம். யுத்தத்துக்கு தயாராகுங்க. ஹைப்பர் ஃபோர்ஸ் கோ! சூப்பர் ரோபோ வங்கி ஹைப்பர் எனக்கு இது எல்லாம் கண்டாலே வெறுப்பா இருக்கு. ஆட்டோ செயல்பட ஏதாவது செய். முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன். டார்சோ கேனன்ஸ் தயாராயிட்டு இருக்கு. நான் அவனை விட போறதில்ல. அது நம்மள பிடிச்சிருச்சு. கால்கள் ஒத்துழைக்க மாட்டேங்குது. மாட்டிக்கிட்டோம். www.teamworldtamil.com. முதல்ல நாம எல்லாத்தையும் சரியா வேலை செய்யற மாதிரி மாத்தணும் கண்ணுங்களா. என் உதவி ஏதாவது தேவையா மங்கி டீம்? அவனை பாரு. நன்றி. அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் உங்களை பாராட்டுறேன். இப்ப நான் உங்க டீம்ல ஒரு மெம்பர், சரியா? அட நான் தான் ஜைரஸ் கிரிங்கிள். ஜைரஸ். ஆமாமா, என்ன மன்னிச்சிடு. இப்ப எங்களுக்கு புது உறுப்பினர்கள் யாரும் வேண்டாம். ஆனா உன் உதவியை நான் பாராட்டுறேன். இரு, நீ கடமைப்பட்டிருக்க. குறைஞ்சது ஒரு சந்தர்ப்பமாவது கொடுத்து பாரு. சூப்பர் ரோபோ மங்கி டீம். ஹைப்பர் ஃபோர்ஸ் கர்ல், உனக்கு எப்படி அது தெரிஞ்சது? எனக்கு உன்னை பத்தி எல்லாமே தெரியும் சீரோ. நாம ஒண்ணு சேர்ந்தா நல்லது.
நம்ம எல்லாரும். இத பாரு ஜைரஸ், நாங்க உடனே கிளம்பணும். நாம அப்புறம் பார்க்கலாம். நீங்க இப்படித்தான் நடந்துப்பீங்க. நீங்க என்ன பாராட்ட மாட்டீங்க. நான் உதவி செஞ்சதையும் பாராட்ட மாட்டீங்க. இந்த இயந்திர சிலந்தியை உருவாக்கினதையும் பாராட்ட மாட்டாங்க. அவங்கள நான் கவனிச்சுக்கிறேன். இல்ல, அவங்க என்ன பாராட்ட மாட்டாங்க. ஆனா ஒரு நாள் பாராட்டுவாங்க. இது உன்னோட தப்பு தான் சீரோ. நீதான் என்ன இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்க. இந்த ஜைரஸ் கிரிங்கிள். இதுதான் சமயம் ஜைரஸ். நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க? மறுபடியும் ஏதாவது கெட்ட வேலை செய்ய போறியா? என்ன தனியா விடுமா? நான் உன்னை தனியா விட மாட்டேன். நீ ஒழுங்கா இருக்கியா இல்லையான்னு பார்க்கதான் அம்மா இங்க இருக்கேன். என்ன நீ தனியா விட போறியா இல்லையா? முடியாது. இதுதான் உனக்கு நேரம் ஜைரஸ். ஆமா, நான் யாரா இருக்கணுமோ அவனா இருக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நீ கீழே போயிட்டு இருக்க மவுஸ் கைசர் டி ஃபோட்டான் ஃபிஸ்ட் ஃபியூரி. அந்த டெக்ராய்ட் பொம்மை அத நானா கொடுக்கல சீரோ. அத கண்டெடுத்தேன். யாரோ ஒருத்தன் அத வெளியில போட்டு இருந்தா உனக்கு பரிசு கொடுக்கணுமேன்னு. அதனால இத கொடுத்துட்ட இல்லையா? ஆமா, உன்னை பத்தி எங்களை விட யாரோ நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு பாதுகாப்புக்காக இத நான் சோதனை சாலையில பிரிச்சு பாக்குறேன். அது ஆபத்தா இல்லையான்னு தெரிஞ்சிரும். பிரிக்க போறியா? அது ஒரு பொம்மை. பாத்தியா, உங்க பரிசுகள் நல்லா தான் இருக்கு. எல்லாம் நம்ம நினைக்கிற விதத்துல இருக்கு. சரியா? காலையில பாக்கலாம். கிப்சன் இனிமே உன்னை தொடவே மாட்டான் டெக்ராய்ட். இதை என்கிட்ட இருந்து எடுங்க. ஹீரோவுக்கு ஆபத்து. மங்கி டீம் ஒன்னு சேருங்க. கண்ணா, என்ன நடக்குது? ஹீரோ, வேண்டாம் ஆட்டோ, சீரோவை காயப்படுத்திடுவேன். இப்ப வேகத்துக்கு பதிலா விவேகம் இருக்கணும். இத கழுத்துங்க. ஜாக்கிரதை. என்ன நடந்துச்சு? எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எனக்கு என்னமோ ஆகுது. யாரும் கவனத்தை சிதற விடாதீங்க. எனக்கு என்னவோ குளிர்ச்சியா இருக்கு. இல்ல இல்ல, குளிர்ச்சியா இல்ல. நீ உன் பரிசோட ரொம்ப ஐக்கியமாயிட்டேன்னு நினைக்கிறேன். பிரமாதம். இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். சூனியத்திற்கு வடக்கில் 9 ஒளி வருடங்கள். நாம ப்ரீ எக்ஸிஸ்டன்ஸ் நோக்கி பின்னாடி போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். பெரிய வெற்றிடம். எதுவுமே இல்லாத வெற்றிடம் இல்லையா? www.teamworldtamil.com. கிளீனப்ஸ் தொழிலாளி வந்துட்டாரு. ஜைரஸ் கிரிங்கிள். இல்ல, ஜைரஸ் இல்ல குட்டி குரங்குகளே. நான் தான் உங்க புது சீரோ. உங்களோட மூளைகள் சலவை செய்யப்பட்டு விட்டன. இப்ப என்னோட குரங்குகளாயிடுங்க. என்னோட குரங்குகளாயிடுங்க. என்னோட குரங்குகளாயிடுங்க. நகர எல்லைகளை சோதனை செஞ்சிட்டு இருந்தப்ப ஒரு கைவிடப்பட்ட சூப்பர் ரோபோவை கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையை மாய சக்திகள் நிறைஞ்சதா மாறிடுச்சு. அந்த குரங்கு ரோபோக்கள்
ரோபோக்கள் எழுப்பப்பட்டு நான் அவைகளோட தலைவனாகிட்டேன். எங்க குறிக்கோள் ஸ்கெலட்டன் கிங் இருந்து சுகாசம் நகரத்தை காப்பாத்துறது தான். சூப்பர் ரோபோ மங்கி டீம் மங்கி டீம். ஒரு புது ஆபத்து சூப்பர் ரோபோக்குள்ள புகுந்துகிட்டு இருக்கு. அதோ பாருங்க. குரங்குகளே, நான் தான் சீரோ. நான் மாட்டிட்டு இருக்கேன். அது என்னது மாஸ்டர் சீரோ? அதுதான் டெக்ராய்ட் A89. அதை அழிச்சிடுங்க. வேண்டாம், நில்லுங்க. நான் தான் சீரோ. ஆட்டோ, வேண்டாம், விட்டுடு. நீ என்னை ஏமாத்த முடியாது டெக்ராய்ட். என்ன இது குரங்குகளே, முழிச்சுக்குங்க. இந்த பயங்கரத்திலிருந்து யாரும் முழிச்சிக்க முடியாது. டெக்ராய்ட் A89. உன்னை என்ன செய்யறேன்னு பாரு. அன்சாரி, உன்னால எதிர்க்க முடியும். ஸ்லாஷ் ஸ்லாஷ் காம்போ. இந்த எதிரிக்கு ஒரு பலவீன நிச்சயம் இருக்கும். என்னோட அட்ராக்டோ பீம் மூலமா பிடிக்கிறேன். மன்னிச்சுக்க ஸ்பார்க்ஸ். உனக்கு இந்த நிலைமை வந்திருக்க கூடாது டெக்ராய்ட். நீ என்னையும் சேர்த்துக்கிட்டு இருக்கணும். உனக்கு சேர்த்து என்ன தலைவனாக்கி இருக்கணும். நிறுத்து. அத்தா வழி. ஏய், அசுக பிடிச்ச குரங்குகளே, வந்து மோதுங்க. அப்படித்தான், இதே மாதிரி தாக்குங்க. நீயும் வாய குட்டி மஞ்ச குரங்கே. இது மோசமான யோசனை ஆயிடுச்சு. நிறுத்துங்க குரங்குகளே. என்ன தெரியல? சீரோ இல்ல, நான் திட்டம் போட்ட மாதிரி இது நடக்கல. நான் உங்க எல்லாரையும் அழிக்க விரும்பல. ஓ, இனிமே உனக்கு இங்க எந்த வேலையும் இல்ல. மறுபடியும் யோசிங்க. Go disruptor. கவலைப்படாத பிரெயின் ஃப்ரேம், ஒன்னு ஒரு வழி பண்றேன். போதும் இந்த சின்ன பிள்ளை விளையாட்டு. நம்மால நகர முடியல. கிட்சன், ஆட்டோ, இதுல இருந்து வெளியில கொண்டு வாங்க. இதோ கடைசியா இதையும் வச்சிடுறேன். அது கார்க் டெட்டனேட்டர். அது இந்த பார்க் முழுசியை எரிச்சிடும். 30 வினாடிகள்ல எரிச்சிடும். ஆனா இது அறுக்கிறதுக்கு அதை விட அதிக நேரமாகும். என் குட்டி துரோகிகளே. ஜைரஸ், நில்லு. உன்ன சூப்பர் ரோபோவோட காதுகளை இயக்க சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா சூப்பர் ரோபோவுக்கு காதுகள் கிடையாதே. நாம பொருத்திட்டா நீ இயக்கலாமே. அது எனக்கு சரியா தெரியல. இயக்கலாம், நாங்க உனக்கு கடமைப்பட்டிருக்கோம்ல. நீ கூட இந்த டீமுக்கு ஒன்ன மாதிரி ஒருத்த வேணும்னு சொன்னியே. ஆமா, நீ நினைச்சா சேர்த்துக்கலாம். சரி, நீ என்ன சொல்ற? சூப்பர் ரோபோ மங்கி டீம், ஹைப்பர் ஃபோர்ஸ் கோ. என்ன டீம், ரேஞ்சர் 7ல சேஸ்பாட்டோட யுத்தம் செஞ்சது நினைவு இருக்கா? நாம நடத்தின சிறந்த யுத்தங்கள்ல அதுவும் ஒண்ணு. ரோபோ இயர் பைலட்டிங் இல்லாம அது நிச்சயம் சாத்தியமா இருக்காது. அது என்னோட கடமை. கைதி 183D7 அமைதியா இருக்கியா இல்ல அடி வாங்கி சாக போறியா? சரி, மன்னிச்சுக்குங்கம்மா. வாட்டர் ஹைட்ரா யுத்தம் நடந்த சமயம் எப்படி? நீ சொன்னது சரியாட்டோ. அப்ப நடந்த விஷயங்கள் எல்லாமே வேடிக்கையா இருந்துச்சு இல்ல?